ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 375வது நாமா ஓம் ஸ்ரீ காமபூஜிதாயை நமஹா ஓம் என்பதாம். காமாட்சி மன்மத ரிபோஹோ அவலோகனேஷு காந்தம் பயோஜமிவ தாவகம் அக்ஷிபாதம் பிரேமாகமோ திவசவத் விகச்சீகரோதி லஜ்ஜாபரோ ரஜினிவத் முகுலீகரோதி. மூக பஞ்சசதியின் கடாட்ச சதகம் 73வது ஸ்லோகம் இது. தாவகம் அக்ஷிபாதம். தாயே, உனது பார்வை மன்மதனை எரித்த சிவனை நோக்குங்கால் பயோஜமிவ தாமரை போல் மலரும். சூரியனைக் கண்டால் பகல் பொழுதில் மலரும் தாமரைதான் உன்முகம். திவசவது விகச்சீகரோதி. ஆனால் லஜ்ஜை வந்தாலோ ரஜினிவது முகுலீகரோதி, இரவில் கூம்பும் தாமரை போல் ஆகிவிடும். தேவி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி சிதக்னி குண்டத்தில் அவதாரமானவுடன் தேவர்கள் தேவிக்கு பட்டாபிஷேகம் செய்ய நினைத்தனராம். முதலில் விவாகம் செய்ய வேண்டும் என நினைத்தார்கள். பரமேஸ்வரன் தான் இவருக்கு தகுந்த கணவர். ஆனால் அவரோ ஸ்மசானவாசி. உடம்பெல்லாம் சாம்பல் பூசி சடையும் தரித்து பாம்புகள் அணிந்தவரான அவர் அதிமோகன சுந்தரிக்கு எப்படி பர்த்தா ஆவது என்று நினைக்கும் பொழுது பரமேஸ்வரன் பட்டு பீதாம்பரத்துடன் சகல அணிகலனும் பூண்டு மனமோகன ரூபத்துடன் வந்து சேர்ந்தார். அந்த தோற்றமே மன்மதனை அழகில் வென்ற காமேஸ்வரன் ஆகும். விளக்கம் திருமதி லக்ஷ்மி ஹாலாஸ்யம் என்பவருடையது மூக பஞ்சசதிக்கு. தபஸ்வி எப்படி கல்யாணமா பிள்ளையானார்? இடையில் என்ன நடந்தது? இதுதான் என் கேள்வி. தாயே, விளக்கி அருள்வாய் என இறைஞ்சினேன். அவளும் சங்கரரின் சௌந்தரிய லகரி 5வது ஸ்லோகத்தின் காட்சியை மனக்கண் முன் காண்பித்தாள். ஸ்ரீ லலிதாவாக அம்பாள் ஆவிர்பவித்த பொழுது தேவர்களை காக்க புறப்பட்டாள். முதலில் வந்து நின்றவர்கள் அருவமான மன்மதனும் கூப்பிய கரங்களுடனும் கலங்கிய கண்களுடனும் ரதி தேவிதான். தேவர்களுக்கு உதவி செய்ய வந்தவனாய் அதை முதலில் செயல்படுத்தியவன் அன்றோ இவன் மன்மதன். அதனால் உயிர் பிச்சை தந்தாள் தேவி. ரதியையும் இன்புறச் செய்தாள். பின்னர் மலைகளுக்கெல்லாம் அரசனான ஹிமவானின் மகளாக பிறந்து முழுமையான அனுகிரகத்தை செய்தாள். அவன் மன்மதன் தன் கடமையை சரியாகச் செய்யவும் அனுகிரகித்தாள். காமபி கிருபாம் அபாங்காத்தே லப்த்வா ஜெகதிதம் அனங்கோ விஜயதே. தாயே, உன் கடைக்கண் பார்வைதான் அபாங்காத்தே லப்த்வா மன்மதனுக்கு முழுமையான கிருபையை தந்தது. அன்னையை வணங்குபவரில் முதன்மையான இடம் பிடித்தான் மன்மதன். ஆகவேதான் ஓம் ஸ்ரீ காமபூஜிதாய நமஹா ஓம் என்று வணங்குகின்றோம் அன்னையை. குருஜி பட்டம்மாவிற்கு நமஸ்காரம். பிரியமுடன் சந்திரா.